மந்திரமான பாரா ரத்தன மந்திரமான பாரா ரத்தன மந்திரமான பாரா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. ரொம்ப பிளிஸ்ஃபுல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி எல்லாருக்கும் வணக்கங்கள், பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நல்லா ஹரே பண்ணீங்க மாதாஜி. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. ஆமா, தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப பிளிஸ்ஃபுல்லா இருக்கும் வாய்ஸ், அவங்க பாடுற அந்த விதம் எல்லாம். ஹரே கிருஷ்ணா. பகவானோட கிருபா. கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் ஹரே எல்லாருக்கும் கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா மோகன்தாஸ் பிரபுஜி, பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் எல்லாருக்கும் அனுஷ்யா மாதாஜி, ஜெயஸ்ரீ மாதாஜி, பிரேமா மாதாஜி, கீதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, அர்ச்சனா மாதாஜி, சித்ரா மாதாஜி, நிவேதிதா மாதாஜி, ரேவதி மாதாஜி அண்ட் விக்டோரியா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா அப்படியே மாதாஜி. எடுத்துருங்க மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதோ சொன்னீங்களா யாரும்? இப்போ எனக்கு எல்லாரும் பேசினது கொஞ்சம் கேட்கல. அட்டண்டன்ஸ் எடுத்துருங்க. சரி, அப்படியே அது வந்து மாதாஜி கொஞ்சம் ஒரு 7:30க்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிறேன், சோ தட் எல்லா டிவோட்டிஸ் இருப்பாங்க ஓகே இல்லையா? சோ தேங்க்யூ மாதாஜி. அந்த நேரத்துல இப்ப யாரும் அவ்வளவா வந்து ஜாயின் பண்ணிக்க மாட்டாங்க. சோ ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம அப்படி ஸ்டார்ட் பண்ணுவோம் கிளாஸ். வைஷ்ணவ எத்திகேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து நம்ம 2வது லெசன்ல தான் இருக்கோம். அதாவது பொது இடங்கள்ல நம்ம எப்படி நம்ம இருக்கணும் அப்படின்றத பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? முக்கிய கொள்கை என்ன அப்படின்னா, எப்பயும் நம்ம கிருஷ்ணனை நினைச்சிட்டு இருக்கணும், எப்பயும் மறக்கக்கூடாது, கிருஷ்ணனை மறக்கக்கூடிய விஷயங்கள்ல நம்மள ரொம்ப என்கேஜ் பண்ணிக்க கூடாது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அது ரொம்ப முக்கியமா நம்ம அதுதான் கொள்கை, வைஷ்ணவ கொள்கை அப்படின்றது. அதே மாதிரி நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் நல்லபடியா ஃபாலோ பண்ணணும். பேரளவுல இல்லாம நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் இருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அவசியம் நம்ம ஃபாலோ பண்ணணும். இல்ல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணாமலும் இருக்கக்கூடாது, இல்ல கடமையனும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. எப்படி ஃபாலோ நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னா, ஃபாலோ பண்ற அந்த விதத்துல நம்மளுக்கு என்ன ஏற்படும், நம்மளுக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் இன்னும் அந்த கிருஷ்ண பிரேமை நமக்கு அதிகமாகணும் அந்த அளவுக்கு. ஏன்னா கிருஷ்ண பிரேமை வந்து அதிகமாகணும் அப்படின்னா, ஒண்ணு நம்ம பக்தியில ஸ்திரமா இருக்கணும், இன்னொன்னு வைஷ்ணவ அபராதங்கள் எதுவும் நம்ம பண்ணக்கூடாது. அவர் அபராதங்கள் பண்ணாலும் பக்தியில ப்ராக்ரஸ் ஆகுறது சிரமம். அதே மாதிரி நம்ம வந்துட்டு பக்தியில ஸ்திரமா இல்லாம இருந்தாலும் நமக்கு ப்ராக்ரஸ் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து சிரமமா இருக்கும். ஸோ அதனால இந்த 2 விஷயத்துலயுமே நம்ம வந்துட்டு கவனமா இருந்து நம்ம நம்பிக்கையோட நம்ம பக்தியில முன்னேற்றம் அடையணும். அதற்கு நம்ம ஆச்சாரியர்கள் நமக்கு கொடுத்த அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம அவசியம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நம்ம நல்லபடியா பார்த்துட்டு வரோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பொது இடங்கள்ல எல்லாரையும் நம்ம யாரெல்லாம் பாக்குறோமோ எல்லாரையும் நம்ம நல்லபடியா மலர்ந்த முகத்தோட நம்ம அவங்களுக்கு வணக்கங்கள் தெரிவிக்கணும். அதுல நம்ம தண்டவத் பிரணாமா, பஞ்சாங்க பிரணாமா, அப்புறம் பிரணாம முத்ரா, இதோட விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் ஆரத்தி எதனால பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம நல்லபடியா பார்த்தோம். அப்புறம் வந்துட்டு சரணாமிர்தம், அது வந்து கங்கை நீர் புனிதமானது, அதை நம்ம கீழே எல்லாம் போடவே மாட்டோம் இல்லைங்களா? ரொம்ப பத்திரமா நம்ம அதை வச்சுப்போம், பாதுகாப்போம் கங்கை நீர். அதனால பகவான் திருப்பாதத்துல இருந்து அது மாதிரி பகவானுக்கு அபிஷேகம் பண்ணி கிடைக்கிற அந்த சரணானந்த மந்திரத்தை நம்ம எப்பயுமே நம்ம ரொம்ப உயர்வா நம்ம அதை எடுத்துக்கணும் அப்படின்றதுதான். அதை அவமரியாதை எதுவும் நம்ம பண்ணிடக்கூடாது. அவங்களுக்கு சூட்டின மாலைகளையும் நம்ம நம்ம நல்லபடியா வச்சுக்கணும், அதையும் மரியாதை பண்ணணும். அப்புறம் டான்ஸ், அது வந்து நம்மளோட அந்த எஸ்டசி பாவநிலை பரமானந்த நிலையை நம்மளுக்கு அது கொடுக்கும். அதனால ஏன்னா நம்மள மறந்து இருப்போம் கிருஷ்ண உணர்வுல பாவநிலை இல்லைங்களா? ஸோ அந்த நிலையில நம்ம வந்துட்டு டான்ஸ் பண்ணணும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது அவசியம். ஏன்னா அந்த உணர்வு அவ்வளவு சிறப்பா இருக்கும். அதனால அதுவும் அவசியம். நம்ம அந்த நிலைக்கு நம்மள கொண்டு வரணும் அப்படின்றது. இந்த மாதிரி நம்ம
முக்கியமான விஷயங்களை நம்ம நல்லபடியா நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் எப்படி வந்துட்டு கேட்கணும் அப்படின்ற அந்த நிலை பரிஷத் மகாராஜர் எப்பயுமே நம்ம வந்துட்டு பியூர் டிவோட்டிஸ் நம்ம உதாரணமா வச்சுப்போம். அதனால அவங்களோட ஃபுட் பிரிண்ட்ஸை நம்மளால நல்லபடியா ஃபாலோ பண்ண முடியும் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில பரிஷத் மகாராஜர் நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் நைமிஷாரண்ய ரிஷிகள் அவங்க நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். அர்ஜுனரை உதாரணமா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அவங்களாம் நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணும்போது ஃபுட் பிரிண்ட்ஸை ஃபாலோ பண்ணும்போது நமக்கும் அந்த கேட்கும் நிலை என்ன அப்படின்னு நம்மளுக்கு நல்லபடியா தெரிய வரும். அப்ப நம்ம எப்படி இருக்கணும், ரொம்ப சப்மிசிவா இருக்கணும். சேலஞ்சிங் ஸ்பிரிட்டோட அவங்கள நம்ம வந்துட்டு கேட்கக்கூடாது. சப்ஜெக்ட் ரிலேட்டடான டாபிக் அன்னைக்கு என்ன பேசுறாங்களோ, ஏன்னா அவங்கள நிறைய அர்த்தங்கள் கமெண்ட்ரி வந்து ரொம்ப நல்லபடியா வச்சிருப்பாங்க. அர்த்தங்கள் நிறைய புரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஏன்னா செல்ஃப் ரியலைஸ்டு சோல் இல்லைங்களா? அவங்களுக்கு அந்த தன்னுணர்வு உண்டு, பகவானை அடையும் மார்க்கம் தெரியும் அவங்களுக்கு. அப்புறம் பகவான்கிட்ட அவங்க ஏற்கனவே பக்தரா இருப்பாங்க. ஸோ அப்படின்னு அந்த மாதிரி நிலையில இருக்கிறவங்களால கண்டிப்பா நிறைய அவங்க கிட்ட விஷயங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம நல்லபடியா நம்ம கெயின் பண்ணிக்கணும். அப்படின்னும் போது நம்ம வந்து அவங்க கிட்ட என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம நிறைய நிறைய டாபிக்ஸ் எல்லாம் போட்டு நம்ம வந்துட்டு கேட்டோம் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு டாபிக்கோட அந்த சாராம்சம் நம்மளுக்கு புலப்படாம போயிடும். அதே மாதிரி எப்பயுமே வந்துட்டு பியூர் டிவோட்டிஸ் பகவானை பத்தி பேசுறதுல ரொம்பவே ஆசைப்படுவாங்க. சரிங்களா? அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அவங்களுக்கு அதை விட ஒரு சந்தோஷமான விஷயம் கிடையாது. அப்படி இருப்பாங்க. சுகதேவ கோஸ்வாமி, சுத கோஸ்வாமிலாம் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? சேஜஸ் கேள்வி கேட்ட உடனேவே அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி உங்களோட கேள்விகள்லாம் ரொம்ப உயர்ந்ததா இருக்கு, கிருஷ்ணர் சம்பந்தப்பட்டதா இருக்கு. அதுக்காக நன்றிகள் தெரிவிப்பாங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா கிருஷ்ணரை பத்தி கேட்டிருக்காங்க, பகவானை பத்தி அவங்க பேசுறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால அவங்களுக்கு அவ்வளவு பரமானந்தத்தை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கும் அது வந்துட்டு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அது மாதிரி நம்ம கேட்குற நமக்கும் அது பியூரிஃபிகேஷனை கொடுத்து ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸை கொடுக்கும். அந்த வகையில நமக்கு இந்த ஜென்மத்திலயும் அடுத்த ஜென்மத்திலுமே அதுக்கு பலன் உண்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ ரொம்ப சப்மிசிவா நம்ம கேட்கணும். எப்பயுமே கேட்டு அர்த்தத்தை உள்வாங்கி டைஜஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதை நம்ம அந்த ரியலைசேஷன்ஸ் நம்ம மற்றவங்களுக்கு சொல்லணும். அந்த ஒரு நிலையை தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் கேட்கும் அந்த ஸ்ரவணம் கீர்த்தனம் பொறுத்த வரைக்கும். இப்போ நம்ம வந்து விருந்தினர்களை வரவேற்பதில் வைஷ்ணவ கலாச்சாரம் அதுதான் நம்ம பார்க்க போறோம். அது நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மங்களாச்சரண் வாசிச்சிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகய சக்ஷரோன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி சபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्ते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्परूपस्य कृपा सिंधु भयवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिते नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यत देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासुदेव गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी. प्रणाम माताजी. गोमती माताजी, जयकुमारी हरे माताजी. कृष्ण माताजी. हरे कृष्ण प्रेम माताजी, प्रणाम. హరే కృష్ణ మాతాజీ. मल्लिका माताजी माताजी. ప్లీజ్ మాతాజీ ఏడాదికి నాకు కొంచెం లీవ్ అయ్యను మాతాజీ. खंडिता माताजी. हरे कृष्ण. థ్యాంక్ ओके. యూ మాతాజీ. హరే हरे कृष्ण. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण ललिता माताजी, प्रणाम. हरे कृष्ण. சேதுலட்சுமி மாதாஜி இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சேதுலட்சுமி மாதாஜி இல்ல. ஓகே. ஹரே கிருஷ்ணா. வேற யாரு வாசிக்கல? அர்ச்சனா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? எஸ் மாதாஜி. ஹரே வாசி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. விருந்தினர்களை வரவேற்பதில் வைஷ்ணவ கலாச்சாரம் அங்குதான மாதாஜி? எஸ் மாதாஜி, அதுல இருந்துதான். ஓகே மாதாஜி. விருந்தினர்களை வரவேற்பதில் வைஷ்ணவ கலாச்சாரம் இது நல்ல நடத்தை பற்றிய கேள்வி மட்டுமே. விருந்தினருக்கு வழங்க எதுவும் இல்லாத ஒரு ஏழை உட்கார வைக்கோல் பாய்
குடிக்க ஒரு கிளாஸ் தண்ணீர் மற்றும் சில இனிமையான வார்த்தைகளை வழங்கலாம் என்று வரவேற்பு சட்டம் கட்டளையிடுகிறது. எனவே விருந்தினரை கலந்து கொள்ள அவர் நண்பராக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, செலவு தேவையில்லை. அவர்களை அழைக்க நல்ல நடத்தை போதுமானது. ஸ்ரீமத் பாகவதம் Canto 1 Chapter 18:28. பொருள்: விருந்தினர்களை பெறுவதில் வைஷ்ணவ பண்பாட்டின் சாஸ்திரத்திலிருந்து எடுத்துக்காட்டுகள். பீஷ்மதேவா பெரிய மற்றும் சக்தி வாய்ந்த ரிஷிகளை வரவேற்கிறார். SB 1.9. கலக்கா சட்னி பார்த்தா ஏன் அப்படி பண்ண? துவாரகாவின் குடிமக்கள் ஸ்ரீ கிருஷ்ணரை வரவேற்கிறார்கள். SB 1.11. மன்னர் யுதினோரிஹிரா விதுரரை வரவேற்கிறார். SB 1.13. மகாராஜா பரீட்சித் ரிஷிகள் மற்றும் அரசர்களை வரவேற்கிறார். SB 1.19. ரந்திதேவா ஒரு பிராமணன், ஒரு சூத்ரன், ஒரு சண்டாளன் மற்றும் சில நாய்களை வரவேற்கிறார். SB 9.21. பிருது மகாராஜா 4 குமாரர்களை வரவேற்கிறார். SB Canto 4 அத்தியாயம் 22. பகவான் கிருஷ்ணரும் பலராமரும் அக்ரூரரை வரவேற்கிறார்கள். கிருஷ்ண புத்தகம் அத்தியாயம் 38. பகவான் கிருஷ்ணர் நாரத முனியை வரவேற்கிறார். கிருஷ்ண புத்தகம் அத்தியாயம் 69. பகவான் கிருஷ்ணர் சுதாமாவை வரவேற்கிறார். கிருஷ்ண புத்தகம் அத்தியாயம் 81. நாரதர் மற்றும் அங்கீரா முனியை வரவேற்கிறார். மிருஹாரி. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருதா மத்திய லீலா 24. நிமை பண்டிட் சந்நியாசிகளை வரவேற்கிறார். ஸ்ரீ சைத்தன்ய பாகவத் ஆதிலீலா கண்டம் 14. தயவு செய்து இங்கே வந்து உட்கார்ந்து ஒரு குவளை தண்ணீர் எடுத்துக் கொள்ளுங்கள். கட்டளை என்னவென்றால், நீங்கள் ஒருவரை பெறும்போது நீங்கள் மிகவும் ஏழ்மையானவராக இருந்தாலும் விருந்தினர்களுக்கு வசதியான இருக்கை மற்றும் ஒரு குவளை தண்ணீரை வழங்க வேண்டும். அது விலை உயர்ந்ததல்ல. நீங்கள் யாருக்கும் இருக்கை வழங்கலாம். தயவு செய்து இங்கே வந்து அமர்ந்து ஒரு கிளாஸ் தண்ணீர் எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களால் வழங்க முடிந்தால் நீங்கள் அவருக்கு நல்ல உணவுப் பொருட்களை கொடுக்கலாம். ஆனால் உங்கள் வீட்டில் எதுவும் கிடைக்காவிட்டாலும் எந்த செலவு இல்லாமல் எந்த தொல்லையும் இன்றி இதை வழங்கலாம். அவரை வரவேற்க தயவு செய்து வாருங்கள், இங்கே வாருங்கள், உட்காருங்கள், கீழ் ஒரு கிளாஸ் தண்ணீரை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த அமைப்பு இன்னும் உள்ளது. ஸ்ரீல பிரபுபாதா விரிவுரை, ஸ்ரீமத் பாகவதம் 2.3.17, July 12, 1969, லாஸ் ஏஞ்சல்ஸ். அவரது பரிவாரங்களையும் வரவேற்க வேண்டும். ஒரு வீட்டுக்காரர் ஒரு துறவியை வரவேற்க வேண்டும் என்றால் அவர் தனது பரிவாரங்களையும் வரவேற்க வேண்டும். உண்மை என்னவென்றால் ஒவ்வொரு வீட்டுக்காரரும் அவருடைய பதவி அல்லது பொருளாதார நிலை எதுவாக இருந்தாலும் குறைந்தபட்ச துறவிகளை மிகுந்த பக்தியுடன் வரவேற்று குடிநீரை வழங்கலாம். தண்ணீர் எப்போதும் கிடைக்கும். இந்தியாவில் ஒரு சாதாரண நபர் கூட திடீரென்று ஒரு டம்ளர் தண்ணீர் வழங்கப்படுகிறது. நபர் கூட தண்ணீர் வழங்கப்படுகிறார். மேலும் ஒருவர் அவருக்கு உணவுப் பொருட்களை வழங்க முடியாது. தண்ணீர் இல்லை என்றால் வைக்கோல் பாயில் இருந்தாலும் ஒருவர் உட்காரலாம். ஒருவரிடம் வைக்கோல் பாய் இல்லை என்றால் அவர் உடனடியாக தரையை சுத்தப்படுத்தி விருந்தினரை அங்கே உட்கார சொல்லலாம். ஒரு வீட்டுக்காரரால் அதை கூட செய்ய முடியாது என்று வைத்துக் கொண்டால் கூப்பிய கைகளுடன் விருந்தினரை வருக என்று வெறுமனே வரவேற்கலாம். அவனால் அதை செய்ய முடியாவிட்டால் அவன் தனது மோசமான நிலைக்கு மிகவும் வருந்துகிறான். கண்ணீரை சிந்தி தன் குடும்பம், மனைவி மற்றும் குழந்தைகளுடன் வெறுமனே வணக்கம் செலுத்த வேண்டும். இந்த வழியில் அவர் எந்த விருந்தினரையும் திருப்திப்படுத்த முடியும். விருந்தினர் புனிதமான நபராக இருந்தாலும் அல்லது அரசராக இருந்தாலும் கூட. ஸ்ரீமத் பாகவதம் 4.22.10 பொருள். இது பொதுவான ஆச்சாரம். ஒரு நபர் வந்தாலும் நீங்கள் அவரது கால்களை கழுவ வேண்டும். ஸ்ரீலா பிரபுபாதர் பெர்கலியில் சில நலன் விரும்பிகளின் குடிசையில் சில நாட்கள் தங்கியிருந்தார்.
அவருடைய சீடர்கள் அவருக்கு வீட்டை சுற்றி காட்டினார்கள். பிரசாதம் எதுவும் உண்டா? ஸ்ரீலா பிரபுபாதர் அமர்ந்த பிறகு கேட்டார். எதுவும் கிடைக்கவில்லை, கொஞ்சம் பழங்களை கொண்டு வா என்று அறிவுறுத்தினார். என் கால்களை கழுவ ஏதாவது கொண்டு வா, ஒரு துண்டு மற்றும் சிறிது தண்ணீர் கொண்டு வாருங்கள். இது பொதுவான ஆச்சாரம். ஒரு நபர் வந்ததும் நீங்கள் அவரது கால்களை கழுவ வேண்டும். ஸ்ரீலா பிரபுபாதா எங்களிடம் இருந்து எதுவும் தேவையில்லை, ஆனால் ஒரு விருந்தினரை கௌரவிப்பதற்கான சரியான வழியை ஆன்மீக குருவிடம் எப்படி பேச வேண்டும் என்பதை அவர் கருணையுடன் காட்டினார். பக்தர்கள் விரைவாக பொருட்களை தயார் செய்தனர். ஸ்ரீலா பிரபுபாதர் தனது கால்களை கழுவிக்கொண்டிருந்த தனது சீடரிடம் இந்த வகையான கால் குளியல் பயணம் செய்து பிறகு ஒருவரின் முழு உடலையும் புதுப்பிக்கிறது என்று ஸ்ரீலா பிரபுபாதர் கூறினார். சிரமம் என்றால் என்ன? ஸ்ருதகீர்த்தி தாசா, October 6, 1972, ISKCON, Berkeley. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம விருந்தோம்பல் அதுதான் நம்ம பார்க்க போறோம். அது நம்மளோட கலாச்சாரமும் இல்லைங்களா? அதுக்கு வந்து நம்ம புராணங்கள்ல ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. இப்ப வந்துட்டு இது விருந்தோம்பல் அப்படின்றது கலாச்சாரம் இல்லைங்களா? அதிதி தேவோ பவ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதற்கு வந்து பகவான் வந்து நிறைய நமக்கு வந்துட்டு காமிச்சிருக்காங்க இன்கார்னேஷன்ஸ்ல. அதுல சுதாமா அவங்கள வந்து எப்படி வரவேற்கிறாங்க அப்படின்றத பார்க்கணும். இவங்க ஒரு அரசர், ஆனா சுதாமா வந்து ஒரு ஏழை பிராமணன். இருந்தாலும் அந்த நட்பின் ரீதி, அந்த நட்பிற்கு கொடுக்குற அந்த ஒரு முக்கியத்துவம், 5 ரசங்கள்ல நட்பு ஒரு உறவு இல்லைங்களா? அப்ப அந்த வகையில அவங்க அவ்வளவு பெரிய அரசர், துவாரகை சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடே ஒரு அரசர் அப்படின்ற முறையிலையும் நம்ம பார்த்தாலுமே அவங்க என்ன பண்றாங்க, வேகமா ஓடி வந்து சுதாமாவை அரவணைச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள உள்ளார நல்லபடியா கூட்டு போறாங்க. அவங்களுக்கு வந்து எல்லா பணிவிடைகளும் செய்றாங்க. அவங்களோட பாதங்கள்லாம் கழுவி விடுறாங்க. ருக்மிணி அம்மா அவங்களுக்கு சாமரம்லாம் வீசி விடுறாங்க அப்படின்லாம் பார்க்கணும். இந்த பாஸ்டம் எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு தெரிவிக்கிறதுக்காக. ஒரு விருந்தோம்பல் எப்படி நம்ம செய்யணும், எந்த பாகுபாடும் பார்க்கக்கூடாது, அந்த உறவுக்கு முக்கியத்துவம் தரணும். அப்புறம் அவங்கள நல்லபடியா நம்ம வரவேற்கணும். இந்த விஷயங்களை எப்படிலாம் அவங்கள வரவேற்கணும், இந்த மாதிரி விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக இல்லைங்களா? ஏன்னா பகவானோட ஒரு நிகழ்வும் அசைவும் நமக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கறதுக்காக தான். ஃபாலன் சோலா இருக்கும், அறியாமையில இருக்கும், நம்மள அதுல இருந்து வெளியில கொண்டு வர்றதுக்கான மார்க்கம் தான் பகவானோட அவதாரங்கள் எல்லாமே இல்லைங்களா? அவங்களோட லீலைகள் எல்லாமே. அந்த மாதிரி இப்ப விருந்தோம்பல் அதுதான் நம்ம பார்க்க போறோம். அப்ப இங்க என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு ஒரு வைஷ்ணவர்கள் வராங்க, இல்ல ஒரு நார்மல் பர்சனே வராங்க அப்படின்னாலும், இல்ல குரு ஆச்சாரியர்கள் பிரம்மச்சாரிகள் அவங்கலாம் வராங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கு நல்ல முறையில அவங்களுக்கு வரவேற்பு நம்ம கொடுக்கணும். அதற்கு உகந்ததான விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போறோம். அப்ப விருந்தினருக்கு வரும்போது இப்ப நம்ம வீட்டுல எதுவும் ஃபெசிலிட்டிஸ்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பா தீர்த்தம் கொடுக்கணும். அவங்களுக்கு தீர்த்தம் கொடுத்துட்டு அவங்களுக்கு உட்கார்றதுக்கு ஆசனம், கம்ஃபர்டபுளான ஒரு இடம் அவங்களுக்கு நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். சரிங்களா? இது 2ம் அவசியமா தரணும். ஏன்னா எல்லார் வீட்லயுமே தீர்த்தம் இருக்கும் அவசியம். அதே மாதிரி உட்கார்றதுக்கும் இடம் இருக்கும் இல்லைங்களா? அந்த உட்காரும் இடம் கூட அந்த காலத்துல வந்துட்டு இந்த பாய் வந்து விரிச்சு அதுல வந்து உட்கார சொல்லுவாங்க. இப்பெல்லாம் சோஃபா சேர் அதெல்லாம் இருக்கு. ஸோ அந்த வகையில ஆனா எதா இருந்தாலும் ரொம்ப நீட் அண்ட் கிளீனா இருக்கணும். அதுதாங்க ரொம்ப முக்கியத்துவமான ஒரு விஷயம். அதே மாதிரி அந்த வரவேற்கும் அந்த உபசரிக்கும் அந்த நிலை சரிங்களா? இப்ப பொதுவா பார்த்தோம்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்ப உள்ள காலகட்டத்துல வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா ஏன் வந்தாங்கன்ற அளவுக்கு அவங்க வந்து திரும்பி போற அளவுக்கு தான் இருக்கு. பிள்ளைங்களும் அவங்கள ரிசீவ் பண்றது இல்ல. பெரியவங்களும் இப்ப டிவில நிறைய கவனம் இருக்கனால அவங்க பாட்டு உட்காந்துருப்பாங்க, நம்ம பாட்டு டிவி பார்ப்போம். இல்லைன்னா பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டும் தனியா சாப்பாடு கொடுக்கறது, இவங்கள உட்காந்து பேசுறது, இப்படி நிறைய வந்துட்டு அந்த சம்பிரதாயங்களை வந்து டைல்யூட் ஆயிடுச்சு. ஆனா அந்த மாதிரி எதுவுமே வந்துட்டு செய்யவே கூடாது. சரியான மார்க்கமே கிடையாது. நம்மள நினைச்சு நம்மள தேடி வராங்க ஒருத்தவங்க, நம்ம ஞாபகம் இருக்கு, நம்ம கிட்ட ஏதோ ஷேர் பண்ணணும் வராங்கன்னா அந்த உணர்வு, அந்த ஃபீலிங்ஸ் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணணும், அவங்கள நல்லபடியா அன்பா 4 வார்த்தை பேசி அவங்கள நல்லபடியா நம்ம உபச்சரிக்கணும் அப்படின்றது அங்க தாத்பரியம் இல்லைங்களா? ஸோ அதை தான் நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல இருந்து நல்லபடியா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில நம்ம என்ன பண்ணா வரவங்களுக்கு கண்டிப்பா தீர்த்தம் கொடுக்கணும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு உட்காரும் இடம் கொடுக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது யாரா இருந்தாலும், நண்பனா இருந்தாதான் விரோதியா இருந்தா கிடையாது அப்படிலாம் கிடையாது.
யாரா இருந்தாலும் நம்ம செய்யணும். பொருள் செலவு அப்படின்றது எப்பயுமே பக்தி மார்க்கத்துல நம்மளுக்கு அது ஒரு தடையாவே இருக்காது. இருக்கிறத சிறப்பா செய்யணும். அதுதாங்க தாத்பரியம். அப்ப அந்த வகையில விருந்தினர்களை வரவேற்கும் நிலைன்றது இவ்வளவு விஷயங்கள் நம்மளுக்கு கிரந்தங்கள்ல இருக்கு. பீஷ்மர் அதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா? காலதேச பாத்திரம் அதுக்கு ஏத்த மாதிரி நம்மளோட வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி ஆச்சரியங்கள் பண்ணி கொடுப்பாங்க. அதன்படி நம்ம ஃபாலோ பண்ணணும். அது மாதிரி பீஷ்மர் மகாஜன் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அஷ்டவசுக்கள்ல அவங்க ஒருத்தவங்கன்னு பார்த்தோம். தர்மத்தை அவங்க நல்லபடியா ஃபாலோ பண்ணுவாங்க. பகவானோட உபதேசத்தின்படி அவங்க வாழ்க்கை இருக்கும். இதெல்லாம் அஷ்டவசுக்களோட நிலையா நம்ம பார்க்கிறோம். அப்போ சாரி மகாஜன்களோட நிலையா நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? ஸோ அப்போ அவங்களுக்கு அந்த முள் படுக்கையில அம்பு படுக்கையில இருந்ததுனால அவங்களால என்ன பண்ண முடியல, பிசிக்கலா அவங்களால வரவேற்க முடியல. ஆனா அந்த வார்த்தை இருக்கு இல்லைங்களா? அந்த இனிமையான வார்த்தை, அந்த மரியாதை கலந்த அந்த வார்த்தை, அதை வந்து அவங்க வந்துட்டு அந்த அவ்வளவு நல்லபடியா அவங்க வந்து அந்த முறையில அந்த வேர்பலா அவங்க வந்து எந்த ஒரு குறையுமே இல்லாத அளவுக்கு வந்திருந்த எல்லா தேவர்கள் அப்புறம் ரிஷிகள் முனிவர்கள் எல்லாருமே அவங்க என்ன பண்றாங்க, ரொம்ப நல்லபடியா அவங்க வரவேற்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். முடியாத பட்சத்துல பிசிக்கலா முடியலனாலும் அந்த வார்த்தை மூலியமா மனதின் மூலியமா வரவேற்கிற முறையா நம்ம பாக்குறோம். அதே மாதிரி துவாரக நகருக்கு கிருஷ்ணர் திரும்பி போகும்போது அப்ப அந்த துவாரக வாசிகள் அவங்கள எப்படி வரவேற்கிறாங்க அப்படின்றது நம்ம பாகவதத்துல 1.11 அந்த சாப்டர்ல நம்ம பார்ப்போம். அதுக்கு உவமை கூட கொடுப்பாங்க. சூரியன் மாதிரி பகவான் சரிங்களா? அவங்க எல்லாம் கிஃப்ட் கொடுக்குறாங்க. துவாரக வாசிகள்லாம் அன்போடு கிஃப்ட் கொடுக்குறாங்க கொண்டு வந்து. அது மலரா இருக்கலாம், இல்லையா வேற எதுவும் அன்பளிப்பு பொருளா இருக்கலாம். ஆனா அது வந்து எப்படின்னா, சூரியனுக்கு விளக்கு காமிக்கிறோம் அப்படின்னா அது வந்து சூரியனோட பிரகாசமா விளக்கு இருக்காது இல்லைங்களா? அந்த பிரகாசம் வந்துட்டு கண்டிப்பா சூரியன் தான் அதிகமா இருக்கும். அந்த மாதிரி கிருஷ்ணர்கிட்ட இல்லாததுன்றது கிடையாது. அவங்க செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடு இல்லைங்களா? அந்த மாதிரி ஆத்மாராமான்னு சொல்லுவாங்க அவங்கள. அப்படிப்பட்ட பகவானுக்கு இவங்கெல்லாம் கிஃப்ட் கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஆனாலும் அது என்ன பண்றாங்க, பகவான் நல்லபடியா அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்றத பாக்குறோம். எல்லாருடைய அந்த வரவேற்கும் நிலையும் அவங்க எல்லாரும் வந்து ரொம்ப பிரைஸ் பண்ணுவாங்க. பகவானோட அந்த அப்புலன்சஸ் எல்லாம் சொல்லி பிரைஸ் பண்ணுவாங்க. தேவிக்கு அம்மா ஒரு அன்னையா அம்மாவா கிருஷ்ணரை வந்து அவங்க எப்படி வரவேற்கிறாங்க, கண்கள்லாம் ரொம்ப அப்படி ஆனந்த கண்ணீர் வர அவங்க வந்து அவங்களோட அந்த ஒரு தாய் பாசத்தோட அவங்க வந்து கிருஷ்ணர் வரவேற்பாங்க. அதே வந்து மனைவிகள் இருப்பாங்க இல்லைங்களா? அவங்களும் எப்படி வரவேற்கிறாங்க மனதால சரிங்களா? ஏன்னா எல்லாரும் முன்னாடி ரொம்ப நாள் கழிச்சு கிருஷ்ணரை பாக்குறாங்க, பகவானை பாக்குறாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு அந்த ஏக்கங்கள் அதுல கலந்த சந்தோஷம், அந்த அன்பு, அந்த ஒரு வெட்கம் இதெல்லாம் கலந்தவங்கள வரவேற்பாங்க. அது மாதிரி ஃபர்ஸ்ட் குழந்தைங்களை விட்டு அவங்க வந்து பகவானை நல்லபடியா வரவேற்பாங்க. இப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் அது மாதிரி யுதிஷ்டிர மகாராஜர் விதுரர் ரொம்ப காலம் இந்த யாத்திரை போயிருப்பாங்க இல்லைங்களா? அது முடிச்சு அவங்க வரும்போது யுதிஷ்டிர மகாராஜர் அவங்களுக்கு பாண்டவர்களுக்கும் ரொம்ப ஆனந்தமாயிடும். அப்பதான் அவங்களுக்கு அந்த ஏன்னா போர்ல வந்து எல்லா முக்கியமான அவங்களோட சப்போர்ட் பீஷ்மர், துரோணாச்சாரியர் அவங்களுக்கு வழிகாட்டுதல் கொடுக்குற எல்லாருமே அவங்க வந்து எழுந்திருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த வகையில அவங்க வந்து ரொம்ப தனிமையில இருப்பாங்க. பாண்டவர்கள் வழிகாட்டுறதுக்கு யாரும் இல்லாத ஒரு முதிய அதாவது குடும்பத்தில் பெரியவங்க அப்படின்னு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இல்லாம இருப்பாங்க. அப்ப விதுரரை பார்த்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். அப்பதான் அவங்களுக்கு அந்த உணர்வே வருமா, நம்ம திருப்பி அந்த அந்த ஒரு லைவ்லினஸ் வருமா. உடனே அவங்க நல்லபடியா அவங்கள வரவேற்று அவங்கள வந்துட்டு ஆசுவாசப்படுத்தி அவங்களுக்கு உட்கார்றதுக்கு இடம் கொடுத்து அவங்களுக்கு தாகத்தை தீர்த்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி அவங்ககிட்ட நல்ல நல்ல ஃபர்ஸ்ட் வந்து இனிமையான வார்த்தைகள், நீங்க எங்க இருந்து வந்தீங்க, எப்படி வந்தீங்க, உங்களோட பிரயாணம்லாம் எப்படி இருந்தது, அந்த மாதிரி நல்லபடியா இனிமையான வார்த்தைகள்னால பேசி அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து துவாரகால என்ன இப்படிலாம் இருக்கு அந்த மாதிரி எல்லாமே நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல இதெல்லாம் எதற்காகனா, நம்மளும் நம்ம வீட்டுக்கு யாராவது வைஷ்ணவர்கள் வராங்க இல்ல வேற யாரும் ஆச்சாரியர்கள் குருமார்கள் இவங்கெல்லாம் வராங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ரொம்ப இனிமையான வார்த்தைகள் பேசணும், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யணும் அப்படின்றதுக்கான உதாரணமா தான் நம்ம பாக்குறோம். இது எல்லாத்தையும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஆயிடும். ஸோ அதனால நம்ம வந்துட்டு இதுல இந்த இந்த விஷயங்கள்லாம் இப்ப பாகவத்துல இதெல்லாம் எந்தெந்த கேண்டோல இருக்குன்றத நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு ஒரு தடவை கோத்ரூ பண்ணிடலாம். பிடிஎஃப் ஆல்ரெடி உங்க வீட்டுல இருக்கு. அதே மாதிரி இந்த ரந்தி தேவா அவங்களும் வந்துட்டு எல்லாரையுமே சமமா பாவிச்சு அவங்க வந்து வரவேற்பாங்க சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்களாமும் மிருகாரி அவங்க எப்படி நாரதரை வரவேற்கிறாங்க, அக்ரூரரை
கிருஷ்ணரும் பலராமரும் அவங்க வந்த உடனே அக்ரூர் ரொம்ப ஆசைப்படுவாங்க. கிருஷ்ணரும் பலராமரும் அவங்க பாதங்களை வந்து கழுவி விட்டு அதுக்கப்புறம் அவங்கள மசாஜ் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து அந்த மங்கள பொருட்கள்லாம் அவங்களுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க. சரிங்களா? அது மாதிரி கொடுத்து அவங்கள வந்து வரவேற்பாங்க. அப்புறம் சாப்பிட்றதுக்கு பிரசாதங்கள்லாம் வந்து கொடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய எப்படி வரவேற்கும் முறை அப்படின்றத நம்ம கிரந்தங்கள்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் மாதாஜி ஒரு ஏழை பக்தன் வீட்டுக்கு அதித்தி மாதிரி பகவான் வந்தப்ப அவர் எப்படி விருந்தோம்பல் பண்ணாருன்னு அவரு ஒண்ணு வாசிச்சு அதை நான் சொல்லலாமா இங்க? அவசியம் மாதாஜி சொல்லுங்க. கண்டிப்பா எங்களுக்கு அது ஒரு நல்ல ரியலைசேஷன்ஸ் கொடுக்கும். ஒரு ஏழை பக்தன்னா அவனுக்கு வந்து ஒண்ணுமே ஒரு குடிசைதான், ஒண்ணுமே கிடையாது, ஒரு ஜாமானும். அப்ப திடீர்னு ரொம்ப ஆனா பக்தி ரொம்ப நிறைஞ்சவன் கடவுள் வந்து திடீர்னு அதித்தியா வர்றாரு. வந்த உடனே அவரை பார்த்த உடனே அவனுக்கு என்ன செய்யனே தெரியல, வாயெல்லாம் அப்படியே அடைச்சு போன மாதிரி இருக்கு. அப்ப வந்து அப்படி நிக்கிறத பார்த்த உடனே என்னமே எனக்கு கொடுக்கறதுக்கு இல்லையே பகவானே அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே பகவான் சொல்ற, நீ ஒரு பழம் கொடுத்தா எனக்கு போதும் அப்படின்னு. இல்ல வீட்டுல ஒண்ணுமே பழம் இல்லையே அப்படின்னு. அப்புறம் ஒரு பூ கொடுத்தா போதும் அப்படின்ன உடனே சுத்தி முத்தும் ஒரு செடி கூட எங்க வீட்டை சுத்தி இல்லையே, எதுவுமே இல்லாத வறண்ட நிலமால நான் இருக்கேன் அப்படின்னு. அப்புறம் ஒரு இலை கொடுத்தா போதுமே, அந்த இலை கூட எனக்கு இல்லையே அப்படின்னு. அப்ப நீ எனக்கு ஒரு தண்ணி கொடுத்தா போதும் அப்படின்னு உடனே, இங்க பாருங்க என் பாத்திரத்துல தண்ணி கூட இல்ல பகவானே அப்படின்ன உடனே, இருக்கு தண்ணி இங்க இருக்கு அப்படின்னு சொல்றாரு. எனக்கு புரியலையே அப்படின்ன உடனே அவர் சொல்றாரு, உன் கண்ணுல இருந்து மாலை மாலையா வந்துகிட்டு இருக்க கண்ணீர் தான் அந்த தண்ணி அப்படின்னு சொன்னோடனே, அதுதான் எனக்கு பன்னீரா இருக்கு அப்படின்னு சொல்லி அவரை வாழ்த்தி போறாரு அப்படின்னு ஒரு ஒண்ணு வாசிச்சு நல்லது மாதாஜி, ஷேர் பண்ணலாம். கண்டிப்பா மாதாஜி, ரொம்ப சந்தோஷம் மாதாஜி நீங்க ஷேர் பண்ணதுல. அதுதான் அந்த இங்கேயும் இருக்கு பாருங்க, அந்த நீங்க சொன்ன அதே மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு இதோ இங்கேயும் நம்ம பார்ப்போம். கண்ணீரால நம்ம வந்துட்டு நம்ம விருந்தினர்களை வரவேற்கணும். அப்படி ஒண்ணுமே இல்லாத பட்சத்துல இதோ இங்க பாக்குறோம் பாருங்க, கண்ணீரை சிந்தி தன் குடும்பம், மனைவி மற்றும் குழந்தைகளுடன் வெறுமனே வணக்கம் செலுத்த வேண்டும். இதுக்கு ரிலேட்டடா சொல்லியிருக்கீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி இன்னொரு இதுவும் இப்ப வந்து ஒரு ஒரு பிராமணர் அவங்களுக்கு வந்துட்டு வசதி வாய்ப்பே இருக்காது. ஆனா அவங்களுக்கு வந்து கிருஷ்ணருக்கு வந்துட்டு ஒரு அரசருக்கு கொடுக்க வேண்டிய அளவுக்கு பணிவிடைகள்லாம் செஞ்சு அவங்கள வந்து நல்லபடியா அவங்கள வந்து வர்ஷிப் பண்ணணும்னு ஆசை. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மனசாலேயே தினமும் சரிங்களா, காலையில போய் கங்காலையும் யமுனாலையும் ஸ்நானம் பண்ணிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல மனசாலேயே ரொம்ப ஆடம்பரமா ஜுவல்ஸ், அப்புறம் வந்துட்டு நிறைய வகையான இது பிரசாதங்கள், இப்படி நிறைய அவங்களுக்கு வந்து எல்லாம் வந்துட்டு சிறப்பா செஞ்சுட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு நாள் அவங்க வந்துட்டு சக்கரை பொங்கல் செய்வாங்க பகவானுக்காக. சரிங்களா? அப்போ வந்துட்டு இது ரொம்ப சூடா இருக்குமோ பகவானுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இதெல்லாம் வந்துட்டு கனவுலயே. சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த சக்தி பிசிக்கலா கிடையாது. ஸோ அதனால கனவுலயே விரல் வச்சு பார்ப்பாங்க, சுடும். ரொம்ப சுடும், டக்குன்னு கை எடுப்பாங்க. மாதாஜி நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல இது மாதிரி வருது மாதாஜி. அவர் சமைச்சிட்டு சூடா, ஐயோ இத்தனை சூடா இருக்குன்னா அது உண்மையாகவே அவருக்கு வந்து சூடா தெரியுது. அப்ப இருந்து பார்வதி பரமசிவ எல்லாம் பார்த்து இவ்வளவு பக்தனா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு என்ன நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல இருக்கு. எஸ் மாதாஜி, இந்த பாஸ்ட் டைம் சொன்ன இல்லைங்களா? ஸோ அப்போ வந்து கையில பார்த்தா நிஜமாலுமே அந்த கையில வந்துட்டு அந்த சூடு பட்டிருக்கும். அப்போ அதுதான் நம்ம ஆத்மார்த்தமா அந்த அன்பை நம்ம வெளிப்படுத்தினா அதையும் பகவான் வந்து ஆசையோட ஏத்துப்பாங்க. அப்படிப்பட்ட உயர்ந்தவங்க தான் பகவான் கிருஷ்ணர். சரிங்களா? அதுதான் அன்பு. அது ஒண்ணு நம்ம செலுத்தணும் அப்படின்னா அது வந்துட்டு அவங்களுக்கு அவ்வளவு கொல்ல பிரியம் நம்ம மேல. ஓகே, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ விக்டோரியா மாதாஜி, பிரேமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இன்னொரு கதை கூட உண்டு மாதாஜி. ஒரு வீட்டுல ஏழை கணவன், மனைவி, ஒரு குழந்தை. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அன்னைக்கு தேவையான இத்தனோண்டு கோதுமை மாவு வச்சு ஒரு ஆளுக்கு ஒரு ரெண்டு சப்பாத்தி செஞ்சு வச்சிருக்காங்க. சாப்பிடுற சமயத்துல ஒரு அதித்தி வர்றாரு. எனக்கு ரொம்ப பசியா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே கணவன் என்ன செய்யறாரு, தன்னுடைய இலையில அப்பதான் சாப்பிட போறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவரை எல்லாம் உட்கார வச்சு அவரை எல்லாம் பண்ணிட்டு அவருடைய இலையில இருக்கிறத அவருக்கு பரிமாறுறாங்க. எனக்கு இன்னும் பசிக்குது அப்படின்னு சொன்ன உடனே மனைவி தன்னுடைய இத கொடுக்குறான். திருப்பி எனக்கு இன்னும் பசிக்குது, எனக்கு இன்னும் வேணும் அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை இதையும் கொடுத்துட்றாங்க. அப்புறம் இவங்க பசியோடயே இருக்காங்க. ரொம்ப அப்படியே ரொம்ப பசி மயக்கம் வர்ற மாதிரி இருக்கு. அப்ப பகவான் வந்து
இது நான் உங்களை சோதிக்கிறதுக்கு தான் வந்தேன், இவ்வளவு நல்ல ஒரு அதித்திய கவனிச்சிருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு பகவான் அவங்களுக்கு காட்சி அளிக்கிறார் மாதாஜி. மாதாஜி நானும் ஒரு கதை சொல்றேன் மாதாஜி. ஒரு வயசான பிராமண முதிய ஒரு பாட்டி போயிட்டு எதுவுமே இல்ல, அதனால ஒரு அதித்தி வர்றாரு, எனக்கு ஏதாவது கொடு அப்படிங்கிறாரு. ஐயோ என்கிட்ட என்னப்பா இருக்கும், இல்ல நீ போய் அந்த அந்த ஜாடிய திறந்து பாரு அப்படின்னு. அதுல காஞ்சி போன ரொம்ப ஒரு மாதிரியான ஒரு நெல்லிக்காய் துண்டு கரை இருக்கு. அது இது கனகதாரா சூத்திரம். அது கொடுத்த உடனே அவர் அதை சாப்பிடுறாரு. சாப்பிட்ட உடனே அவருக்கு வயிறு நிறையுது. அந்த மகிழ்ச்சியில ஒரு அந்த பாட்டிக்கு இது பண்றாங்க. அதுதான் நம்ம இந்த கனகதாரா சோஸ்திரம்னு ஒண்ணு படிக்கிறோம்ல, அந்த இது வந்ததனுடைய தாத்பரியம் இது. அந்த வரவேற்புங்கிறது பொதுவா நம்ம இதுலதான் மாதாஜி ரொம்ப சிறப்பானது. ஆமா, ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதனால அது நம்ம நல்லபடியா நம்ம வைஷ்ணவர்களுக்கெல்லாம் நம்ம அதாவது ஆச்சாரியர்கள், வைஷ்ணவர்கள், அப்புறம் நம்மள சுத்தி யார் இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம நல்லபடியா பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதுல இன்னும் இன்டெப்த் போக வேணாம், ஏன்னா எல்லாருமே இதுல ரொம்பவே ரியலைஸ்டா இருக்கிறோம். ஸோ அதனால நம்ம அப்படியே போகலாம். தேங்க்யூ பிரேமா மாதாஜி அண்ட் பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதனாலதான் வள்ளுவர் கூட சொல்லியிருக்காரு, விருந்து பிறந்தா தானொன்றால் சாவா மருந்தனும் வேண்டற்பாட்டுன்னு. அது சாகாத மருந்தா இருந்தா கூட வாசல்ல விருந்தா இருந்தா நம்ம சாப்பிடக்கூடாது, அவங்களுக்கும் கொடுத்துட்டுதான் நம்ம சாப்பிடணும். அமிர்தமா இருந்தா கூட அதுதான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம அடுத்தது அதே மாதிரி எல்லாரையும் சரி வந்திருக்கிற ஒருத்தவங்களை மட்டும் இப்போ இப்போ எப்பயுமே ஒரு கோயில்ல இருந்து டெம்பிள்ல இருந்து வீட்டுக்கு வராங்க அப்படின்னா வெறும் பிரம்மச்சாரி அவங்களோ இல்ல ஒரு ஆச்சாரியர் குரு அவங்க மட்டும் வர மாட்டாங்க, அவங்க கூடவும் அசோசியேட்ஸ் வருவாங்க இல்லைங்களா. சோ அப்ப நம்ம என்ன பண்ணா அவங்களையும் நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியா நம்ம வரவேற்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கோம். வெறும் அந்த முக்கியமான பிரமுகர் அவங்கள மட்டும் வரவேற்கிறதுல முக்கியத்துவம் கொடுக்காம எல்லாருமே நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியா நம்ம வரவேற்கணும் அப்படின்றத நம்ம இந்த பேராகிராஃப்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. அப்ப துறவியை வரவேற்கும் எனில் அவர் தனது பரிவாரங்களையும் வரவேற்க வேண்டும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அந்த வகையில அவருடைய பதவி அல்லது பொருளாதார நிலைக்கு ஏத்தவாறு, அதாவது எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு, சரிங்களா, ஆடம்பரமா தான் இருக்கணும்ன்றது இல்லைன்றது நம்ம பாக்குறோம். அது மாதிரி தண்ணீர் கொடுத்து நம்ம வரவேற்கலாம். அப்புறம் அவங்களுக்கு உட்கார்றதுக்கு இடம் அந்த மாதிரி நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா கூட இனிமையான வார்த்தையை சொல்லி அவங்க கிட்ட நம்ம நல்லபடியா நம்ம பேசணும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம அந்த கண்கள்ல தண்ணீர் வரும் இல்லைங்களா, அது சிந்தி என்னால வேற எதுவும் செய்ய முடியலையே அப்படின்ற வருத்தத்தை நம்ம அந்த கண்ணீர்ல நம்ம காமிச்சோம்னா அதுவே என்னது அவங்கள வரவேற்ற ஒரு சிறந்த ஒரு முறையை நம்ம பாக்குறோம். ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஒரு தடவை பிரபுபாதா ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க, சரிங்களா. அவங்களுக்கு நலன் விரும்பி வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்போ அவங்க வீட்டுல ஒரு எல்லாரையும் எல்லா இடத்தையும் சுத்தி எல்லாம் காமிக்கிறாங்க. ஆனா அந்த ஒரு முறையான உபச்சாரம் அப்படின்றது இல்லாம இருக்கு. உடனே அப்ப பிரபுபாதா பாக்குறாங்க. இது இப்ப பிரபுபாதா கேக்குறாங்க பிரசாதம் ஏதா, ஆனா அந்த மாதிரி கேக்குற மாதிரி நம்ம வச்சுக்க கூடாது. எல்லாமே நம்ம கரெக்டா நம்ம ஆர்கனைஸ்டா வீட்டை நம்ம வச்சுக்கணும். எப்பயுமே சொல்லுவாங்க, ஒரு 2 பேருக்காவது நம்ம சாப்பாடு கொடுக்குற அளவுக்கு நம்ம வீட்டுல நம்ம தினமுமே நம்ம ரெடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த வகையில இங்க என்னன்னா அவங்க பிரபுபாதா கேக்குறாங்க பிரசாதம் இருக்கா அப்படின்னு. இல்லைன்றாங்க. அப்புறம் சரி பழங்கள் இருக்குன்னா அதுவும் கொஞ்சம் இல்லை அப்படின்னு. அப்புறம் கால்கள்லாம் இது பண்ணுங்க, கழுவி விடுங்க அப்படின்றதையும் சொல்றாங்க. அப்ப அவங்க அதெல்லாம் செய்யும் போது இப்ப இது நம்ம பிரபுபாதா எதுவும் கேட்டு வாங்கிக்கிறாங்களா இதெல்லாம் அப்படின்னா அப்படி இல்லை. ஏன்னா இப்ப ஒரு இடத்துல அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னாலும் அது என்ன ஆயிடும், அந்த பரம்பரையா அந்த வழக்கம் இருக்கு இல்லைங்களா, வைஷ்ணவ உபச்சாரம்ன்றது. அப்ப இந்த இடத்துல அது ஒண்ணு விட்டு போச்சு அப்படின்னாலே அடுத்து வரவங்களுக்கு அது ஒரு அட்வான்டேஜ் ஆயிடும் இல்லைங்களா. சரி அந்த இடத்துல நடக்கலையே, சரி பரவாயில்ல அப்படின்னு. அப்ப அந்த மாதிரி நமக்கு அதை அறிவுறுத்துறதுக்காக வைஷ்ணவ உபச்சாரம்ன்றது மஸ்ட் அப்படின்றத அறிவுறுத்துறதுக்காக இங்க என்ன பண்றாங்க பிரபுபாதா அவங்க கிட்ட சொல்றாங்க, இந்த முறையில வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அதே மாதிரி அவங்க அந்த சீடன் கால்கள்லாம் பிரபுபாதாவோட, ஏன்னா குருவின் திருவடின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ அவங்களது கிளீன் பண்றாங்க. அப்ப அதை அந்த மாதிரி செய்யும் போது எதனால செய்யறோம் அப்படின்னா, ரொம்ப பிரயாணம் அந்த காலத்துல ரொம்ப நடந்து இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு விஷயத்துல தான் வந்திருப்பாங்க இல்லைங்களா மார்க்கத்துல. ஸோ அப்ப அந்த களைப்புகள்லாம் அவங்களுக்கு அதனால போகும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஈவன் அக்ரூர் இருக்க கூட கிருஷ்ணரும் பலராமரும்
கால்லாம் பிடிச்சு விடுவாங்க. ஏன்னா மதுராலேருந்து பிருந்தாவனம் வரைக்கும் ஒரு நாள் டிராவல் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த களைப்பு போகிறதுக்காக அந்த மாதிரி செய்யறது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ அந்த வகையில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னா தீர்த்தம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பாதங்கள்லாம் நம்ம வாஷ் பண்ணி, அதாவது ஆச்சாரியர்கள் இந்த மாதிரி வந்தாங்கன்னா, குருக்கள்லாம் வந்தாங்கன்னா அவங்கெல்லாம் பாதங்கள்லாம் நம்ம இது க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு மசாஜ் பண்ணி விடணும். இந்த அளவுக்கு நம்ம வரவேற்பு முறை நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் ஆச்சாரியர்கள் குருமார்களுக்கு. அதே வந்துட்டு நார்மலா வைஷ்ணவர்கள்லாம் வந்தாங்கன்னா தீர்த்தம் கொடுத்து அவங்ககிட்ட இனிமையா நல்லபடியா பேசுறது. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. வேற ஹேண்ட் ரைஸ் யாருமே பண்ணலையே. ஹரே கிருஷ்ணா. ஓகே. படிக்கட்டுமா மாதாஜி? வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. விழாக்களின் போது வரவேற்பு ஆச்சாரம். வழிபாடு குறைந்தபட்சம் 2 கட்டுரைகள், சந்தனம் மற்றும் மலர்கள், அல்லது 5, 10 அல்லது 16 உபசாரங்கள் மற்றும் பரிசுகள். ஆன்மீக குருவிற்கும் திருமணம் அல்லது யாகங்கள் போன்ற விசேஷ நிகழ்வுகளுக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளன. பஞ்ச ரத்ர பிரிதீபா இஸ்கான் ஜிபிசி பிரஸ் 5.7 விருந்தினர்களின் வரவேற்பு அதிதி சேவா. ஒவ்வொரு நாளும் குறைந்தது 4 விருந்தினர்களுக்காவது பிரசாதம் வழங்குவதில் சிரமம் இல்லை. வேத கோட்பாடுகளின்படி வீட்டுக்காரர் வீட்டில் எப்போதும் விருந்தினர் இருப்பார். என் குழந்தை பருவத்தில் என் தந்தை தினமும் 4 விருந்தினர்களுக்கு குறையாமல் வருவதை நான் பார்த்திருக்கிறேன். அந்த நாட்களில் என் தந்தையின் வருமானம் பெரிதாக இல்லை. இருந்த போதிலும் தினமும் குறைந்தது 4 விருந்தினர்களுக்காவது பிரசாதம் வழங்குவதில் சிரமம் இல்லை. சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலை 3.41 பொருள். விருந்து அளிப்பவர் விருந்தினரின் அனுமதிக்கு பிறகு மீதமுள்ள உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்கிறார். விழாக்களில் பிராமணர் மற்றும் வைஷ்ணவர்கள் ஆடம்பரமாக உணவளிக்கும் போது விருந்து அளிப்பவர் விருந்தினரின் அனுமதிக்கு பிறகு மீதமுள்ள உணவுப் பொருட்களை சாப்பிடுவார். எனவே விருஷ்ணி மற்றும் போஜாவின் வம்சாவளியினர் முறைப்படி பிராமணர்களிடம் அனுமதி பெற்று தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருட்களை சாப்பிடுகிறார்கள். ஸ்ரீமத் பாகவதம் 3.4.1 பொருள். நான் உங்களுக்கு எல்லா வகையான உபசரிப்புகளையும் வழங்க வேண்டும். நீங்கள் என் எதிரியாக இருந்தாலும் பரவாயில்லை. எனவே நீங்கள் உங்கள் எதிரியை வீட்டில் வரவேற்பீர்கள். நீங்கள் அவரை மிகவும் நட்பாக அழைப்பீர்கள். நீங்கள் அவருடைய எதிரி என்பதை அவர் மறந்து விடுவார் என்பதை நாங்கள் எங்கள் சாஸ்திரத்திலிருந்து பெறுகிறோம். கிருஹே த்ரூம் அபி பிராப்தம் விஸ்வதம் அகுதோபயம். அவர் தனது எதிரிக்கு அருகில் இல்லை என்று தன்னை மிகவும் ரகசியமாக உணர வேண்டும். அவனுடைய டீலிங் மற்றும் நடத்தை மிகவும் அழகாக இருக்க வேண்டும். ஒழுக்கம் என்றவென்றால் நீ என்னவாக இருந்தாலும் நீ என் வீட்டிற்கு வந்திருக்கிறாய், நீ எனக்கு விருந்தாளி, எனவே நான் உனக்கு எல்லா வகையான உபசரிப்புகளையும் வழங்க வேண்டும். நீ எனக்கு எதிரியாக இருந்தாலும் பரவாயில்லை, இப்போது நீ என் விருந்தாளி. எனவே சமூகம் எந்த அளவுக்கு நெறிமுறையில் முன்னேறி இருந்தது என்பதை இது காட்டுகிறது. ஸ்ரீல பிரபுபாதர் தத்துவ இல்ல பிரபுஜி, இப்ப தெரியுதுங்களா? ஸ்ரீல பிரபுபாதர் தத்துவவாதங்கள் சியாம சுந்தர் தர்சாவுடன் கலந்துரையாடல். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சாரி பிரபுஜி, நீங்க வாசிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டேன். ஓகே, இது வரைக்கும் நம்ம இப்ப பாத்துடலாம். சோ அது அப்படின்னு ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். ஸோ அப்போ உபச்சாரம் அப்படின்றது, வரவேற்கும் நிலை அப்படின்றது வந்து குறைந்தபட்சம் வந்து நம்ம வந்து சந்தனமும் மலர்களும் வச்சிருக்கணும். இல்லைன்னா 5 பொருட்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த தூபம், அப்புறம் அட்சதை, அதுக்கப்புறம் இந்த இது கலசம் வச்சும் வரவேற்பாங்க இல்லைங்களா? இந்த கலசம் ஒண்ணு வச்சு, அதுக்கப்புறம் இப்ப பூரண கும்பம்னு பேரு மாதாஜி. எஸ் மாதாஜி. யாராவது வந்தாங்கன்னா பூரண கும்பம்னு வச்சு தேங்காய் மாவலை எல்லாம் வச்சு அவங்கள கொடுத்து பன்னீர் தெளிச்சு வரவேற்பா மாதாஜி. பன்னீர் தெளிச்சு
எஸ் பன்னீர் மாதாஜி. தெளிச்சு வைக்கிறது. அதுதான் அதுதான் சொல்றாங்க இங்க பூர்ண கும்பம் வச்சு அதுக்கப்புறம் வந்து பன்னீர் அப்புறம் அட்சதை வச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் தீபம் ஒண்ணு வச்சிருப்பாங்க சரிங்களா, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்வீட் மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாங்க இந்த சரிங்களா. மார்கழி மாசம் எல்லா தெருவுலயும் பார்க்கலாம் அந்த மாதிரி காலங்காத்தால. மார்கழி ஆமா இந்த மார்கழி மாசத்துல எல்லாரும் வீதி உலா வருவாங்க பாடிண்டே. அதுவும் ஒருத்தர் ஆச்சாரிய வேஷம் போட்டுட்டும் வருவாரு, அவர் பாடுவார் நல்ல. அவருக்கு கை கால் அலம்பி எல்லாரும் தச்சை தெளிச்சுண்டு எல்லாம் பண்ணுவாங்க. ஹரே கிருஷ்ண ஆமா. மாதாஜி. நீங்க சென்னை வாங்க, இன்னைக்கு சென்னையில எல்லாம் பார்க்கலாம், எல்லா தெருவுலயும் பார்க்கலாம், கோவில் இருக்கிற தெருவுல கட்டாயம் பார்க்கலாம். கண்டிப்பா மாதாஜி, கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா. அப்ப அந்த மாதிரி எத்தனை விஷயங்கள் இருக்கு அப்படின்னா 16 பொருட்கள் வந்து இருக்கு உபச்சாரங்கள்ல நம்ம எடுத்துக்கிறதுக்கு. அதுல நம்மளால எத்தனை முடியுதோ மங்களகரமான பொருட்கள் வரவேற்கிறதுக்காக இருக்கும் இல்லைங்களா, அதுல நம்மளால எத்தனை முடியுதோ அத்தனை நம்ம வச்சு நம்ம வந்து வரவேற்கலாம். அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா கூட நம்ம சந்தனமும் பூக்களும் வச்சு நம்ம அவசியம் நம்ம வரவங்களை நம்ம வரவேற்கணும், விருந்தினர்கள் நம்ம வரவேற்கணும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம் சரிங்களா. இப்பயுமே வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு மகாராஜ் இல்ல பிரம்மச்சாரிகள் ஆச்சாரியர்கள் எல்லாம் வராங்க அப்படின்னா இந்த இது கலசம் வச்சு அதுக்கப்புறம் வந்து பன்னீர் தெளிச்சு புஷ்பம் வச்சு துளசி வச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து தீபம் இருக்கும், இதெல்லாம் வச்சு வரவேற்கிறதுன்றது முறையா இப்பயும் வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க சரிங்களா. ஸோ அந்த வகையில் இந்த மாதிரி மங்கள பொருட்கள் வச்சு நம்ம அவங்கள வரவேற்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இப்ப பிரபுபாத் அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ்ல கூட நம்ம பார்த்தோம்னா அவங்க சைல்ட்ஹுட் பாஸ்ட் டைம்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா அவங்க தந்தை வந்து எப்பயுமே வீட்டுல வந்துட்டு ஒவ்வொரு நாளுமே ஒரு 4லேருந்து 5 பிராமணர்கள் அவங்க வந்து சன்னியாசிகள் இந்த மாதிரி யாரையாவது வந்து அவங்க வந்து வீட்டுக்கு வர வச்சு அவங்களுக்கு உணவு வந்து வழங்குறதுன்றது அது ஒரு கடமையாவே தினமுமே நித்தியபடி தேடிட்டு போவாங்களாம். யாருமே அவங்களா வருவாங்க மாதாஜி. அந்த காலத்துல எல்லாம் சாப்பாட்டுக்கு முன்னாடி வாசல்ல வந்து அதிதி யாராவது இருக்கேடா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க உடனே நாங்க இருக்கோம் அப்படின்னு இப்படி சொல்லி தினமும் ஒருத்தர் நாள் இவர் ஏதோ மறந்துட்டாரோ என்னமோ தெரியல, ஒருத்தர் சொன்னாருன்னா இலையோடயே வந்துட்டேன் அப்படின்னு இலையையும் தூக்கிட்டு சாப்பிட வந்தாரு. எல்லாம் அந்த காலத்துல திண்ணை இருக்கும், வாசல்ல திண்ணையில உட்காந்துருவாங்க எல்லாம் வரிசையா. திண்ணை கட்டி போட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. அதான் யாருக்காவது கொடுத்துட்டு தான் சாப்பிடுவாங்க அந்த காலத்துல, யாருக்கும் கொடுக்காம சாப்பிடுற அந்த வழக்கம் இருக்காது இல்லைங்களா. சோ அந்த வகையில் தான் இப்ப இங்க பிரபுபாத் அவங்களோட அந்த இது வாழ்க்கை வரலாற்றுலயும் குழந்தை அந்த நிலையில பார்த்தோம்னா அதுல வந்து கொடுத்திருப்பாங்க. அவங்க அப்பா வந்து தினமுமே ஒரு 5 சன்னியாசிகளாவது வீட்டுக்கு வந்து வர வச்சு அவங்களுக்கு வந்து தினம் வந்து இந்த மாதிரி பிரசாதம் வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த வகையில நம்ம அவசியம் என்ன பண்ணோம், நம்ம என்னைக்கு என்ன சமைச்சாலுமே அது வந்து நம்ம யாராவது ஒருத்தவங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு நம்ம சாப்பிடணும் அப்படின்றதுதான் வழக்கமா இருக்கு அப்படின்றது பாக்குறோம். அதே மாதிரி விழாக்களில் பிராமணர் மற்றும் வைஷ்ணவர் ஆடம்பரமாக உணவளிக்கும் போது விருந்தளிப்பவர் விருந்தினரின் அனுமதிக்கும் பிறகு மீதமுள்ள உணவுப் பொருட்களை சாப்பிடுவார். இது வந்து நம்ம நாரதர் அவங்களோட அந்த பாஸ்ட் டைம்ஸ்ல பார்த்திருக்கோம் இல்லைங்களா. அந்த சதுர் மாசம் அப்படின்னும் போது அதுல ரெமனன்ஸ் வந்துட்டு அவங்க எடுத்துப்பாங்க. ரெமனன்ஸ் சொல்லுவாங்க, அதாவது இப்ப ஆச்சாரியர்கள் அந்த மாதிரி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லாம் வீட்டுக்கு வரும்போது குரு எல்லாம் வரும்போது அவங்களுக்கு நம்ம வந்துட்டு இப்ப வந்து சர்வ் பண்றோம் அப்படின்னா அவங்களோட அனுமதியோட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களோட அந்த பிரசாதத்தை நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து நம்மளுக்கு ரொம்ப ஃபாஸ்ட் ரியலைசேஷன் கொடுக்கும். ஈவன் இது வந்து நம்ம வந்து ரகுநாத் தாஸ் கோஸ்வாமி அவங்களோடதுலயும் நம்ம வந்துட்டு பார்த்திருந்தோம் இல்லைங்களா. அவங்க வந்து இந்த இது பானிஹத்தி ஃபெஸ்டிவல் அது பண்ணுவாங்க இல்லைங்களா. அந்த நேரத்துலயே வந்துட்டு அந்த ரெமனன்ஸ் வந்துட்டு எடுத்துக்கிறதுன்றது ரொம்ப சிறந்த ஒரு பியூரிஃபிகேஷன். அது அவசியம் எல்லாருமே வந்துட்டு எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிடாம அதை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத பாக்குறோம். அதனாலதான் பொதுவா உணவு வந்து நம்ம வந்துட்டு இப்ப ஜென்ரலா வெளியில பார்த்தோம்னா நிறைய ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஷேர் பண்ணி சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டோம்னா அந்த கர்மம் வந்துட்டு இதாகும், டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ அதனால நம்மளும் நம்மளோட உணவை வந்து நம்ம யாருக்கும் வந்துட்டு அதாவது சாப்பிட்ட அந்த உணவு யாருக்கும் நம்ம தராம பார்த்துக்கணும். அதே மாதிரி வேற யாரும் சாப்பிட்டதையும் நம்மளும் சாப்பிடாம நம்ம கவனமா பார்த்துக்கணும். ஹைஜீனிக்காவும் அது நல்லது, ஸ்பிரிச்சுவலாவும் அது நல்லது. அந்த வகையில
நம்ம ஸ்கிரிப்சஸ்ல பார்த்தோம்னா ஒன்று வந்து நாரதர் அவங்க வந்து அந்த சதுர்மாசத்துல அந்த வைஷ்ணவர்களுக்கு பிரம்மச்சாரியர்களுக்கு அவங்க வந்து இது பண்ணியிருப்பாங்க, பணிவிடை பண்ணியிருப்பாங்க. அந்த உணவை அவங்க மிச்சம் எடுத்து அந்த ஒரு நிலையில அவங்களுக்கு அந்த பக்தி நல்ல ப்ராக்ரஸ் ஆச்சுன்றதை நம்ம கண்கூட அதுலயும் பார்க்குறோம். அதே மாதிரி ஷட்கோஸ்வாமிகளை ரகுநாத் தாச கோஸ்வாமி அவங்களோட வாழ்க்கையிலையும் இது வந்து நம்ம வந்து நல்லபடியா பார்க்க முடியும். ஸோ அந்த வகையில நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டுக்கு யாராவது இந்த மாதிரி குரு ஆச்சாரியர்கள்லாம் வந்தாங்க அப்படின்னா அவங்க நல்லபடியா நம்ம சர்வ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களோட மிச்சம் உணவு இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நம்ம பிரசாதமா நம்ம அவசியம் எடுத்துக்கணும். எப்படி பெருமாளுக்கு இப்ப கோயில வந்துட்டு ஆஃபர் பண்ணதுக்கு அப்புறம் கிருஷ்ணருக்கு ஆஃபர் பண்ணதுக்கு அப்புறம் பிரசாதமா நம்மளுக்கு விநியோகம் பண்றாங்க இல்லைங்களா, அது நம்ம ரொம்ப உயர்ந்த ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல். அந்த ஆச்சாரியர்களுக்கு எல்லாம் தெரியும் நல்லா அத பத்தி. அதனால அவங்க வந்து அவ தங்களுக்குன்னு பரிமாறப்பட்ட இடத்துல அவங்க மிச்சம் வைக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு அத நல்லா சொல்லுங்க. எச்சிலையில எடுத்து சாப்பிட போறாங்க, அந்த மாதிரி கூடாது. இல்ல அது பர்மிஷனோட தான் இங்க போட்டிருக்காங்க பாருங்க. ஆமா பர்மிஷனோட தான். ஆனாலும் அது வந்து நீங்க சொல்ற மாதிரி தலையில அந்த அவங்க உட்கார்ற இலையில பரிமாறினதுக்கு அப்புறம் மிச்ச உணவு எடுக்க மாட்டாங்க. அதுல இருக்கிற மிச்சம் வைக்கவே மாட்டாங்க. ஒன்லி அவங்க அனிமலுக்கு மட்டும்தான் துளி வைப்பாங்க. பறவைகளுக்கும் அனிமலுக்கும் ரெண்டு பேருக்கு தான் வைப்பாங்க. மிச்சம் எல்லாம் வைக்க மாட்டாங்க. நல்ல சாஸ்திரத்துல தெரிஞ்ச பெரியவங்க நீங்க என்ன பரிமாறலாம் உங்களுக்கு வயிற்றுல இடம் இல்லைன்னா கூட தெரியாம உட்காந்து முக்கி சாப்பிடுவாங்களே தவிர அது மிச்சம் இறச்சி மீனடிக்க மாட்டாங்க. ஆனா ஆமா அது அப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு போட்ட மிச்சத்தை நம்ம சாப்பிடலாம். அந்த மாதிரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இல்ல இந்த காலத்துல பாருங்க, ஒரே தாலியில அவங்க வந்து ஒரே தாலியில 100 பேர் சாப்பிடுறாங்க பாருங்க ஹோட்டல் எல்லாம். அத பரிமாறிட்டாலே அவங்களுக்கு போட்ட பிறகு சேஷம்னு சொல்லுவாங்க மாதாஜி. எங்க இதுல சேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு சாப்பிட்ட பிறகு அது வந்துதான் மிச்சம். அந்த மிச்சத்தை தான் எல்லாருக்கும் சேஷம்னு சொல்லுவாங்க. சரி நம்ம கரெக்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, அவங்களோட அனுமதிக்கு பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா அவங்க அனுமதி கொடுத்தா நம்ம அதை அவசியம் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு சில ஆச்சாரியர்கள் வந்து கொஞ்சம் அந்த கருணையோட இருப்பாங்க சரிங்களா. ஸோ அவங்க வந்து பர்மிஷன் கொடுப்பாங்க. அப்ப யாருக்கு அவங்க பர்மிஷன் கொடுக்குறாங்களோ அவங்க வந்து அதை எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கிறது பியூரிஃபிகேஷன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம் சரிங்களா. ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி இப்ப வந்துட்டு எல்லாருமே நம்மளுக்கு தெரிஞ்சவங்க நண்பர்கள் நம்மளுக்கு பிடிச்சவங்க மட்டும்தான் வீட்டுக்கு வரணும், அவங்கள மட்டும்தான் நம்ம நல்லபடியா கவனிக்கணுமானா இல்ல. நம்மளுக்கு ஒரு விரோதியா இருந்தாலுமே ஆக்சுவலா வைஷ்ணவர்களுக்கு விரோதிகள் இருக்க மாட்டாங்க இல்லைங்களா. ஆனாலும் அந்த மாதிரி ஒரு நிலையில யாராவது வந்தாலுமே நம்ம என்ன பண்ணணும், அவங்களையும் எப்படி நம்ம வந்துட்டு எல்லாரையும் ட்ரீட் பண்றோமோ அதே மாதிரி அவங்களையும் நம்ம நல்லபடியா நம்ம ட்ரீட் பண்ணணும். அந்த விரோதம்ன்றத கூட நம்ம வந்துட்டு மறந்து அவங்களுக்கு நல்லபடியா நம்ம விருந்தோமல் அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா. அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது அந்த விரோதம் கூட மறந்துடும். ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒரு ஒரு மனஸ்தாபத்துல உள்ளவங்க வீட்டுக்கு வந்தாலுமே அவங்க நம்ம இந்த மாதிரி நம்ம வைஷ்ணவ கலாச்சாரத்தின்படி நம்ம அவங்களை வரவேற்கிறோம் அப்படின்னா அந்த விரோதம் கூட மறந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம கிட்ட நட்பினரோட பழகுவாங்க. அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணா அவங்கள எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம நல்லபடியா வரவேற்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. நேத்திக்கு சேதுலட்சுமி மாதாஜி வாசிக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க, வாசிக்க விருப்பம் இருக்குங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிச்சுக்கிறேங்க. எந்த விருந்தினரையும் வரவேற்கிறோம். ஆனால் குறிப்பாக ஒரு பிராமணர் ஒரு சந்நியாசி மிகவும் நன்றாக அழைக்கப்பட்டு வசதி செய்து தரப்படுகிறார். வேத முறைப்படி வீட்டில் சந்நியாசி வரவேற்கப்படுகிறார். பிராமணர் வரவேற்கப்படுவார். ஏனென்றால் அவர்கள் வரவேற்கப்படும் போது நல்ல அறிவுரைகளை வழங்குவார்கள். கர்தமுனி நந்த மகாராஜாவின் வீட்டிற்கு வந்தபோது அவருக்கு எவ்வளவு நல்ல வரவேற்பு அளித்தார்களோ அதே போலவே நிச்சயமாக எந்த விருந்தினரும் வரவேற்கப்படுவார்கள். ஆனால் குறிப்பாக ஒரு பிராமணர் சந்நியாசி ஆகியோர் மிகவும் வரவேற்கப்படுகிறார்கள். ஸ்ரீல பிரபுபாதா விரிவுரை பகவத்கீதம் 6.31 ஜூலை 16, 1975 சான் பிரான்சிஸ்கோ. ஒரு வைஷ்ணவர் வரும்போது அல்லது வெளியேறும் போது வைஷ்ணவர் ஒருவர் வருகிறார் என்று கேள்விப்பட்டால் முன்னே சென்று வரவேற்க வேண்டும். ஒரு வைஷ்ணவர் வெளியேறும் போது சிறிது தூரம் வரை அவரை பின்தொடர வேண்டும். ஸ்ரீல பக்தி வினோத தாக்கூர் ஜஜ்ஜன தோஷினி மாதாஜி
வருது மாதாஜி. 7-3-60 வைஷ்ணவர்களுக்கு சேவை. புறப்படும் வாகனம் கண்ணில் படாதவரை முடிந்தவரை பின்தொடரவும். மறுநாள் விமான நிலையத்திற்கு பிரபுபாதாவுடன் சில பக்தர்கள் மட்டுமே செல்ல கோயில் தலைவர்கள் ஏற்பாடு செய்ததாக கரந்தரா குறிப்பிட்டார். இந்த யோசனை எங்கிருந்து வந்தது பிரபுபாதா கேட்டார். ஒரு துறவி உங்கள் நிறுவனத்தை விட்டு வெளியேறும் போது அங்குள்ள அனைவரும் புறப்படும் வாகனத்தை தெரியாதவரை பின்தொடர வேண்டும் என்று ஸ்ரீமத் பகவதம். எனவே அடுத்த நாள் பக்தர்கள் அனைவரும் பிரபுபாதாவுடன் சேர்ந்து லாஸ் ஏஞ்சலஸ் சர்வதேச விமான நிலையத்தின் நீண்ட தாழ்வாரங்கள் வழியாக அவருக்கு பின்னால் கோஷமிட்டு நடனமாடினார்கள். அவர்களுடன் பல மாதங்கள் கழித்து இப்போது அவர் வெளியேறுகிறார். பக்தர்கள் கதறி அழுதனர். ஸ்ரீல பிரபுபாதா படிக்க வேண்டாமா மாதாஜி? வாசிச்சிருங்க மாதாஜி. ஸ்கிரீன் போயிடுச்சு. அதான் லீலாமிருத சத்ஸ்வரூப தாச கோசாமி தொகுதி 4 ஒவ்வொரு நகரத்திலும் கிராமத்திலும் உலகம் முழுவதும் 1968 to 1971. மாதாஜி கொஞ்சம் இப்ப மாதாஜி அதிதி சேவை தெரியுதுங்களா? அதிதி சேவை. அவர் அறிவிக்கப்படாமல் வருவது இதுல இருந்து ஆரம்பிக்கணுமா மாதாஜி? ஒரு நிமிஷம் மாதாஜி. இல்ல மாதாஜி ஒரு நிமிஷம். ஸ்கிரீன் வந்து ப்ளூ ஆயிடுச்சு. உங்களுக்கு கரெக்டா தெரியுதுங்களா மாதாஜி? எனக்கு அந்த அளவுக்கு கிளியரா தெரியல மாதாஜி. கொஞ்சம் ப்ளூவா இருக்கு மாதாஜி. ஒரு நிமிஷம் அதை செலக்ட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ ஓகே. இப்போ ஓகே மாதாஜி. அவர் அறிவிக்கப்படாமல் வருவது இறைவன் தனது பக்தனை என்ன செய்யக்கூடும் என்பதுதான் அதித்தி என்ற சமஸ்கிருத வார்த்தையின் அர்த்தம். திட்டமிடப்படவில்லை. ஒரு திட்டமிடப்படாத அல்லது எதிர்பாராத விருந்தாளி பரமாத்மாவின் பிரதிநிதியாக கருதப்படுகிறார். ஏனெனில் அவர் அறிவிக்கப்படாமல் வருவது பகவான் தனது பக்தனை சோதித்து எந்த சூழ்நிலையிலும் அவருக்கு சேவை செய்ய தயாராக இருப்பதை பார்க்கவும் என்ன செய்வார். இந்த புரிதலுடன் எதிர்பாராத விருந்தினரை அன்பான வரவேற்பு உபசரிப்புடன் நாம் வழங்க வேண்டும். பஞ்சதத்ர பிரதீபா இஸ்கான் GBC 5.7 விருந்தினர்களின் வரவேற்பு அதிதி சேவா. வீட்டார் எப்பொழுதும் அதிதி விருந்தினருக்கு சில உணவுப் பொருட்களை வைத்திருக்க வேண்டும். எந்த அறிவிப்பும் இல்லாமல் வரும் விருந்தாளியை அதிதி என்பார்கள். எனவே இந்த முறைப்படி வீட்டுக்காரர் விருந்தினருக்கு உணவுகளை வைத்திருக்க வேண்டும். அறிவிப்பு இல்லாமல் யாராவது வரலாம். உணவுப் பொருட்கள் இருப்பில் இருக்க வேண்டும். அதைத்தான் அதிதி உணவு என்பார்கள். ஸ்ரீல பிரபுபாதா விரிவுரை SC 2.3 17 ஜூலை 12 1969 லாஸ் ஏஞ்சல்ஸ். வைஷ்ணவ இல்லறத்தார் கண்டிப்பாக அதிதி சேவை வேண்டும். அதித்தி சேவைக்கும் வைஷ்ணவ சேவைக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், அதித்தி சேவை என்பது இல்லத்தார்களின் சமய கோட்பாடுகள் மற்றும் வைஷ்ணவ சேவை என்பது வைஷ்ணவர்களின் சமய கோட்பாடு. ஒரு வைஷ்ணவ இல்லத்தார் கண்டிப்பாக அதித்தி சேவை செய்ய வேண்டும். ஏனெனில் அவர் வீட்டார் என்பதால் விருந்தினருக்கு பணிவிடை செய்ய வேண்டும். வைஷ்ணவர் என்பதால் வைஷ்ணவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும். ஸ்ரீல பக்தி வினோதர் அழைக்கப்படாத விருந்தினர்கள் தண்ணீர் கொடுத்தாலும் வரவேற்கப்படாமல் வெளியேறும் வீடுகள் வாயிலில் உள்ள அவை அருகில் விருந்தினர் பெறுவதற்காக வழிகாட்டுதல்களின் சுருக்கம். அமரும் இடத்தை வழங்குங்கள், வணக்கம் செலுத்துங்கள், பிரசாதம் குறைந்த ஒரு இனிமையான வார்த்தைகளை வழங்குங்கள்,
பிராமணர் அல்லது சன்னதி விருந்தினோடு வழிபாடு செய்யுங்கள். குறைபட்சம் ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி வாய்ஸ் கேட்கல, உங்களுக்கு கேக்குதுங்களா? யாருக்கும் கேக்கலிங் மாதாஜி. கேட்கல மாதாஜி. கேட்கல. ஓகே ஓகே. எனக்கு நெட் அன்ஸ்டேபிளா இருக்கு. எனக்கு ஸ்கிரீன் தெரியல மாதாஜி. சரி மாதாஜி, இப்ப தெரியுதுங்களா? சரி, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. அப்புறம் இங்க விருந்தினர் பெறுவதற்கான வழிகாட்டுதல் சுருக்கம் என்ன? இது வரைக்கும் நம்ம விருந்தோம்பல் எப்படின்றத பார்த்தோம்ங்களா? மாதாஜி அதித்தின்றவங்க யாருங்க மாதாஜி? சொல்லாம, அதாவது உறவினர்கள், முன்னாடியே தெரியாது. நம்ம வீட்டுக்கு வந்த உறவினர்கள் யாரா இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்தவங்க அதித்தி. அதித்தி திதினா தெரிஞ்சும் தெரியாமலும் வந்தவங்க, முன்னறிவிப்பு இல்லாம வந்தவங்க பேர் அதிதி. இல்லாம வரவங்க அதித்தின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்மளுக்கு சில சமயம் வந்து வரவங்க அதிதின்னா விருந்துக்காரங்களா சொல்லுவாங்க. விருந்துக்கு வர்றவங்க யாருனாலும் சரி, வெளிய ஆட்கள் யார் வந்தாலும் விருந்தினர்கள், விருந்தினர்கள் அவங்களதான் அதிதின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு வர விருந்தாளி அதித்தி இல்லைங்க மாதாஜி? நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா உங்க அதித்தி. அரே ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண பிரபுஜி பிரணாம்ஸ். மாதாஜி இப்ப எங்க வீட்டுல, எங்க அப்பா வீட்டுல மாதாஜி சொல்ல முடியாது. இலை காஞ்ச இலை இருக்குல்ல மாதாஜி, சருகு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நான் அந்த வந்து காஞ்ச இலை சருகு மாதாஜி எப்பவுமே வச்சிருப்பாங்க. எல்லாம் ஹரே ஒருத்தவங்களா பேசினாதான் கேட்கும், எல்லாரும் பேசுனீங்கன்னா கிளியரா இருக்காது. சோ அதனால புரியாது இல்லைங்களா? இப்ப வந்து சித்ரா மாதாஜி, பிரேமா மாதாஜி, ஜானகிராமன் பிரபுஜி 3 பேரும் சொல்றீங்க. சோ மாதாஜி நான் சொல்லிடுறேன் மாதாஜி. சொல்லுங்க. அதாவது அந்த காலத்துல எங்க அப்பா வீட்டுல மாதாஜி நாங்க நிறைய பெரிய ஃபேமிலி. அதனால தினமும் அதிதி எல்லாருக்கும் சேவை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஓகே, நம்ம இதுல இருந்து பார்க்கணும் இல்லைங்களா? ஓகே, விருந்தினர் வரவேற்கும் முறை அப்படின்னு போது இப்ப பிராமணர்கள், சன்னியாசி இவங்க எல்லாம் வீட்டுக்கு வராங்கன்னா நம்ம வந்துட்டு எதனால அப்படின்னு பார்த்தோம்னா நெட் அன்ஸ்டேபிள் காமிக்குது. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப வந்து பிராமணர்கள், சன்னியாசி இவங்கெல்லாம் வீட்டுக்கு வராங்கன்னா நம்ம வந்து நல்லபடியா அவங்கள வரவேற்கணும். அது என்ன, இன்னொன்னு என்ன அவங்க கிட்ட நம்மளுக்கு வந்துட்டு அதனால என்ன ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து நமக்கு வந்துட்டு ஸ்பீச் கொடுப்பாங்க, ப்ரீச் பண்ணுவாங்க. சரிங்களா? இப்ப பிராமணர்கள், சன்னியாசி இவங்கெல்லாம் நம்ம வந்துட்டு கூப்பிட்டோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அவங்க வந்து நமக்கு கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், கிருஷ்ண கத்தா நம்மளுக்கு அவங்க உபதேசம் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த வகையில நம்ம அவங்களையும் நல்லபடியா நம்ம வரவேற்கணும் அப்படின்றது. அதுக்கு உதாரணமா நம்ம பார்க்கறது என்னன்னா கர்கமுனி. இவங்க தான் வந்துட்டு நந்த மகாராஜர் இருக்காங்களா, அவங்களோட குரு இவங்க. அவங்க வந்து வீட்டுக்கு வரும்போது நந்த மகாராஜர் ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்கள நல்லபடியா அவங்கள வரவேற்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ எப்பயுமே இப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அந்த மங்கள பொருட்களை வச்சு நம்ம வந்துட்டு வரவேற்கணும். அதுக்கப்புறம் ஒரு குவளை தண்ணீர் கொடுக்கணும். இந்த விஷயங்கள் தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அது மாதிரி வைஷ்ணவர்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகும்போது உடனே அவங்க கிளம்புறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஓகே சொல்லிட்டு நம்ம வந்து விட்டுறக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், திருப்பி அவங்க போகிற வரைக்கும் கொஞ்சம் தூரம் அவங்க கூட போயிட்டு நல்லபடியா பேசி அவங்கள நம்ம வழி அனுப்பிட்டு வரணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுதான் இங்கேயும் நம்ம வந்துட்டு ஒரு இதுல பாக்குறோம், பிரபுபாதாவோட ஒரு லெக்சர்ல நம்ம பாக்குறோம். கோயில் தலைவர் ஏற்பாடு செய்ததாக சரிங்களா கரந்தரா குறிப்பிட்டார் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இந்த யோசனை இங்க இருந்து வந்தது. இதுல வந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு துறவி உங்கள் நிறுவனத்தை விட்டு நம்ம வீட்டுல இருந்து இல்லைன்னா நம்ம ஒரு எங்க ப்ரோக்ராம் வச்சிருக்கிறோமோ அங்க இருந்து அவங்க வெளியில போறாங்க அப்படின்னா நம்ம கொஞ்ச தூரம் அவங்க கூடவே நம்ம பின்தொடரணும் அப்படின்னு வந்து பாகவதத்துல குறிப்பிட்டு இருக்கு. அப்படின் போது அதே மாதிரி லாஸ் ஏஞ்சல்ஸ்ல பிரபுபாதா அவங்க வந்துட்டு வெளியேறும்போது சரிங்களா, அப்ப என்ன பண்ணாங்க, அவங்க கூடவே கொஞ்சம் டிவோட்டிஸ் வந்து அவங்கள நல்லபடியா அவங்கள வழி அனுப்பி வச்சாங்க அப்படின்றது நம்ம இங்க அதுலயும் தெரிஞ்சுக்கிறோம். இப்ப அதிதி சேவை அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அறிவிக்கப்படாமல் வருவது இறைவன் தனது பக்தனை சோதிக்க என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் அதிதி என்று சமஸ்கிருத வார்த்தையில் அர்த்தம் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். திட்டமிடப்படவில்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா சில சமயம் கெஸ்ட் வந்துட்டு நமக்கு தெரியும் அவங்க இன்னைக்கு வராங்கன்றது. சில சமயம் என்னன்னா அதித்தி வந்துட்டு வர்றது நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி உள்ளவங்களையும் நம்ம என்ன பண்ணணும், தயார் நிலையில இருந்து நம்ம அவங்கள நல்லபடியா நம்ம வரவேற்கணும். என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம நல்லபடியா வரவேற்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம்.
அதுக்கப்புறம் இந்த இந்த பேராகிராஃப்ல நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, எந்த அறிவிப்பும் இல்லாது வரும் விருந்தாளி அதித்தி என்பர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எனவே இந்து முறைப்படி நம்ம என்ன பண்ணணும், எப்பயுமே கொஞ்சம் ஃபுட் வந்து நம்ம வீட்டில் வச்சிருக்கணும். சரிங்களா? அதாவது பழங்கள், ஃபுட்டுன்னா உடனே வந்துட்டு ஒரு சப்பன் போக் அந்த மாதிரி கிடையாது. குறைஞ்சபட்சம் பழங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வச்சிருக்கணும். அதை வச்சு நம்ம அவங்கள நல்லபடியா நம்ம என்ன பண்ணணும், அவங்கள உபசரிக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அதிதி சேவை அப்படின்றது வைஷ்ணவ சேவை, இது ரெண்டுமே இருக்கு. இதுல என்ன அப்படின்னா, அதிதி சேவைன்றது நார்மலா ஃபாலோ பண்றது. சரிங்களா? எல்லா மக்களும் ஃபாலோ பண்றது. ஆனா வந்து வைஷ்ணவ சேவைன்றது அந்த வைஷ்ணவ கலாச்சாரத்தின் படி நம்ம வந்துட்டு சேவை பண்றது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இப்ப நம்ம வைஷ்ணவ கல்ச்சர் தான் பாக்குறோம் இல்லைங்களா? சோ அந்த வகையில் இந்த மாதிரி விஷயங்கள் இதுல எதுவும் வந்துட்டு நம்ம ஒரு குறையும் இல்லாம நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும், எல்லாருக்குமே இந்த முறையில நம்ம வரவேற்பு கொடுக்கணும். அது வந்து வைஷ்ணவர்களுக்கு மட்டும்தான் அதே முறையில் நம்ம ஃபாலோ பண்ணணுன்றது கிடையாது. யாரு நம்ம வீட்டுக்கு வந்தாலும் நம்ம நல்லபடியா நம்ம அவங்கள வரவேற்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி சில வீட்டுல எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, யாரும் தன்னோட வீட்டுக்கு வராம தான் மட்டும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி வந்துட்டு இருக்கிற வீடெல்லாம் என்னன்னா நரிகளின் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால யாரும் வராம இருக்கிறது. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு யாருக்கும் இது இந்த பிரசாதம்லாம் விநியோகம் பண்ணாம இருக்கிறது, இந்த மாதிரி தன்னோட குடும்பம் அப்படின்னு இருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிற வீடு வந்துட்டு அவ்வளவு நல்ல ஒரு நிலை இல்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதான் சொல்லுவாங்க இல்ல, கிருஷ்ண கதா கேட்கலன்னா இந்த காது கூட பாம்பு புத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வைஷ்ணவர்கள் இல்லைன்னா அதித்திலாம் யாரும் வராத வீடு வந்துட்டு அவ்வளவு உயர்ந்ததா இருக்காது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இதுதான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டது. யாரு நம்ம வீட்டுக்கு வந்தாலும் அவங்களுக்கு உட்கார இடம் கொடுக்கணும், அவங்க நல்ல முறையில அவங்கள வந்து நம்ம வந்து வரவேற்கணும், வணக்கங்கள் செலுத்தணும். பிரசாதம், அதாவது பிரசாதம் போது நிறைய அப்படின்றது இல்ல, சக்திக்கு ஏத்தவாறு அட்லீஸ்ட் நம்ம தீர்த்தமாக நம்ம கொடுக்கணும். அப்புறம் முக்கியமா இனிமையான வார்த்தை, அதை நம்ம ஆத்மார்த்தமா நம்ம நல்லபடியா அவங்களோட பிரயாணம் எப்படி இருந்தது அதெல்லாம் தான் நம்ம இப்ப ஸ்கிரிப்சர்ஸ்ல பார்த்தோம் இல்லைங்களா? இவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு பார்த்தோம். அதித்தியை வரவேற்கும் முறைகள் அப்படின்ட்டு ஏதோ இந்த பேராகிராஃப்ல இதெல்லாம் இந்த பாகவதத்துல போயிட்டு நம்ம வந்து வாசிச்சோம்னா எப்படி எப்படிலாம் வரவேற்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பாகவதம்ன்றது நம்மளுக்கு எப்படி நம்ம வாழ்க்கை நம்ம வாழறதுன்றதுக்கான ஒரு பிராக்டிக்கல் கைடன்ஸ் இல்லைங்களா? பகவத்கீதை வந்துட்டு தியரிட்டிக்கல் நாலேஜ், பாகவதம் வந்து பிராக்டிக்கல் நாலேஜ். பகவத்கீதையில 8வது அத்தியாயம் கிருஷ்ணரை அடைதல், அதுதான் இல்லைங்களா? தியரிட்டிக்கலா பகவான் நமக்கு கொடுத்திருப்பாங்க, இறக்கும் தருவாயில் கிருஷ்ணரை நினைக்கணும் அப்படின்னு. அதே பாகவதத்துல பீஷ்மரோட அந்த ஒரு உடலை விடும் அந்த நிலை வந்து பிராக்டிக்கல் நாலேஜ், எப்படி அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் வாழ்க்கையில அப்படின்றத நம்ம பீஷ்மர் மூலியமா நம்ம தெரிஞ்சுப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில நம்ம இந்த ஸ்கிரிப்சர்ஸ்ல இப்ப நம்ம பார்த்த அந்த விஷயங்களை நம்ம நல்லபடியா நம்ம கிரகிச்சுக்கும் போது நமக்கும் அந்த புரிதல் நல்லபடியா ஏற்படும். ஸோ அந்த வகையில பிரசாதம் குவளை தண்ணீராது தரணும், இனிமையான வார்த்தைகள் நல்லபடியா பேசணும். அது மாதிரி பிராமணர்கள் சன்னியாசிகள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு மங்களகரமான பொருட்கள் நம்ம அவசியம் நம்ம கொடுக்கணும். குறைஞ்சது 2, 1 சந்தனம், புஷ்பம், இது நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். அப்புறம் இல்லைன்னா 5, 10, 16 மங்களகரமான பொருட்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதிகரிச்சுக்கலாம். அப்புறம் வெறுமன பிராமணர்களோ இல்லை வைஷ்ணவர்களோ வராங்க அப்படின்னும் போது அவங்க கூட வந்துட்டு அசோசியேட்ஸும் வருவாங்க இல்லைங்களா? கூட உள்ளவங்களும். அப்ப அவங்களையும் நம்ம எந்த குறையும் இல்லாம நம்ம வரவேற்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் விருந்தினருக்கு பிறகு இல்லத்தரசு பிரசாதம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, டேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி வைஷ்ணவர்கள் வீட்டை விட்டு கிளம்பும் போதும் நம்ம அவங்க கூடவே போயிட்டு அவங்கள நல்லபடியா அவங்க வழி அனுப்பி வச்சுட்டு வரணும் அப்படின்ற வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அந்த வகையில வரவேற்பின் முறையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த லெசன் வந்து வைஷ்ணவ தூய்மை, கிளென்லினஸ் பத்தி, கிளென்லினஸ் இஸ் த காட்லினஸ் அப்படி நம்ம பார்ப்போம். அப்போ எல்லா வகையிலும் நம்ம தூய்மையோட இருக்கணும், மனம், சொல், செயல் எல்லாத்துலயும் நம்ம, அப்புறம் நம்ம சுத்தி உள்ள விஷயங்கள் எல்லாமே தூய்மையா இருக்கணும் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போறோம். இது நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம நல்லபடியா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பருபஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப வைஷ்ணவேப நம நமः. அனந்த கோடி வைஷ்ணவ திக்ஷே ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.